ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இந்திய ஃபுட்ஸ். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளை சுண்டல் குருமா. இந்த சைட் டிஷ் பார்த்திங்கன்னா பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாருக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகா, 4 பழ அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள பட்டை, ஒரு அன்னாச்சி பூளையும் பாதி தான் நான் சேர்த்துருக்குறேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை, 2 பெரிய சைஸ் அளவுள்ள வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. பாருங்கள், நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு நம்ம சேர்த்துக்கலாங்க. கடலை மாவை நம்ம இப்போவே சேர்த்து நல்லா வதக்கும் போது கிரேவியில் அந்த வழுவழுப்பு இல்லாமல் இருக்குங்க. நல்லா திக்காகவும் இருக்கும் கிரேவியில் அந்த கடலை மாவு சேர்த்துருக்கோன்ற ஸ்மெல்லே வராதுங்க. இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இது கூட நான் மிக்ஸி அலம்பிட்டு அந்த தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி இதை ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டுறலாங்க. லைட்டாக அப்பப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்த்து கலந்து விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடிப்பிடிச்சிரும். இப்போது இது நல்லா வெந்து நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இது இந்த மாதிரி சுருண்டு வரணுங்க. அடுத்ததான் இது கூட நம்ம மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நீங்கள் மிளகாய்த்தூளுக்கு பதிலாக சிக்கன் மசாலா கூட இதுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூட நம்ம இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது இப்போது ட்ரையாக இருக்குங்க, அதனால் இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி சுண்டல் வேக வச்ச தண்ணியவே இப்போ யூஸ் பண்ணிக்கிறேங்க. இதை வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போது இதை கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுறலாங்க. இதில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணுங்க, அந்தளவுக்கு இது வேகணும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போது நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட இப்போ நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருக்க சுண்டல் சேர்த்துக்கலாங்க. நான் ஓவர் நைட் ஊற வச்ச சுண்டலை ஒரு குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. விசில் நிறைய விட்டுட்டீங்க அப்படின்னா சுண்டல் குழஞ்சு போயிடுங்க. அதனால் 2 விசிலே போதுமானது. சுண்டல் வேக வச்ச தண்ணியும் இது கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெள்ளை சுண்டல்னு இல்லைங்க, கருப்பு சுண்டலும் நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பார்க்கலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம் கடைசியாக. இப்போது இதை மூடி ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுடலாங்க. நீங்கள் தண்ணி சேர்க்குறது உங்கள் விருப்பம். ரொம்ப கிரேவி திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து நல்லா தாராளமாக வைக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், நம்மளோட கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். பூரி, சப்பாத்தி, தோசை இதுக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.